ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வர்ஷன் குக்கிங்லேருந்து நான் விஜயலக்ஷ்மி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதார கடவுளை வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல் பகுதியில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஃப்ரைட் ரைஸ் பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இன்றைக்கி நார்மலாக நம்ம வீட்டில் சாதம் சமைக்கிற ரைஸை வச்சு நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய் போட்டிருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கிட்டேன். அதை இப்போ எண்ணெயில் போடுறோம். அடுத்து பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 மிளகாய் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய். ஏன்னா நம்ம கடைசியில் மிளகு பொடியும் போட போகிறோம், அதனால் நான் 3 மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். ஏன்னா நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதனால் இதையும் அதே போல் போட்டிருக்கேன். இப்போது வெங்காயம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போது இங்கே பாருங்கள், கோஸு, குடமிளகாய், கேரட்டு, பச்சை பட்டாணி, இதை எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி நீல வாக்கில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வெந்நீரில் போட்டு உப்பு போட்டு நல்லா காயை அலசிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதில் பூச்சி இருக்கும் கோஸில், அதனால் இப்போது நம்ம போட்ட வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம இதில் போட போகிறோம். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன், அதனால் நிறையா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுக்கு தேவை, அதனால் நான் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது டொமேட்டோ கெச்சப்பு நான் ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். அது கூடவே சோயா சாஸு அதுவும் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு மூடி அளவு ஊற்றிருக்கேன், சரிங்களா? அந்த சோயா சாஸோட பாட்டிலோட மூடியில் ஒரு மூடி ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை நான் ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த சாதத்தை நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம இது வரைக்கும் உப்பே போடலை, அதனால் இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் சோயா சாஸில் உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பார்த்து போட்டுக்கோங்க, சரிங்களா? டேஸ்ட் பண்ணிட்டு கூட அப்புறம் வேணா கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும் ஃபஸ்ட் நாள் நைட்டே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தா கூட மார்னிங் எழுந்திரிச்சு நம்ம மதியம் லஞ்சுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இப்போது பெப்பர் பவுட்ரு இங்கே பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் அளவு நான் கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் கலந்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த உப்பு காரம் இதெல்லாம் உங்களுடைய விருப்பங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி காரம் அதிகம் சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸு தயாராகிடுச்சு பாருங்கள். இது இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அருமையான ஃப்ரைட் ரைஸ், வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் எக்கு கூட உடச்சி ஊற்றிக்கலாம். அதே சமயத்தில் இன்னொன்று, நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கும்போது அவங்க அதில் அஜினோமோட்டா அப்புறம் நிறைய கலரான பவுட்ருங்கள்லாம் நிறைய அள்ளி போடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் அவங்க போடும்போது நீங்கள் பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப கெடுதி. இப்போ நம்ம அஜினோமோட்டோலாம் போடாமல் எதுவுமே இல்லாமல் வெறும் வெஜிடபிள்ஸ் வச்சே நம்ம அருமையாக டேஸ்டியாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் காரம் கூட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாய் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் ஃப்ரை பண்ணும்போது அது கூடவே சேர்த்து நீங்களும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சரிங்களா? உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இல்லை இதுவே போதும், பெப்பரும் பச்சை மிளகாயும் நம்ம போட்டிருக்கோம், இதுவே போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை ஒரு நல்ல சமையலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.